ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரெட் கியரோட கேமிங் ஹெட்செட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஹெட்செட் நம்ம எதனால் ரெட் கியரில் வாங்கணும்? ஸோ லாஸ்ட்டாக நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். லாஸ்ட் வீடியோவில் நம்ம ரெட் கியரோட கேமிங் மவுஸை வந்து அன்பாக்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதை பார்க்கலன்னா மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ இந்த ரெட் கியரோட கேமிங் ஹெட்செட்டும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி நம்ம அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதாவது ஆஃபர் போய்கிட்டு இருந்தப்போ இதை ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ இதில் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணிக்க பார்த்திங்கன்னா 1800 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம எவ்வளோ வாங்கணுன்றதை நான் வீடியோட எண்டில் சொல்கிறேன். ஸோ பாக்ஸை பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டாலாம் இல்லை, ஆனால் டீசெண்டாக இருக்குது பாக்ஸ். ஸோ பாக்ஸ்குள்ளே ஓப்பன் பண்ணோம்னா ஒரே ஒரு ஃபோம் கேஸ் மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பாக்ஸ்குள்ளே வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ பாக்ஸை வச்சுட்டு ஓரமாக கேஸை ஓப்பன் பண்ணோம்னா ஹெட்செட்டை டீசெண்டாக பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ ஹெட்செட்டை பார்த்திங்கன்னா அவ்வளோதான். நம்ம ஆர்டர் பண்ணது பிளாக் கலர் வேரியண்ட். ஸோ இந்த ஹெட்செட்டில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா அவங்க கேபிள்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது ஒரு யூஎஸ்பி கேபிள், 2 3.5mm ஜாக் மென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒரு 3.5mm ஜாக் எதுக்குன்னு பார்த்தோம்னா ஹெட்ஃபோன்ஸில் இருக்க ஸ்பீக்கர்ஸ் கனெக்ட் பண்ணுறதுக்கும், அனதர் ஜாக் எதுக்கு இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா மைக் கனெக்ட் பண்ணுறதுக்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதாவது இது முழுக்க கேமிங்காக மட்டும்தான். இதை மொபைலில் நம்மளால் கனெக்ட் பண்ண முடியாது. மொபைலில் நம்ம கனெக்ட் பண்ணணும்னு பார்த்திங்கன்னா ஒரு ஓடிஜி அடாப்டர் போட்டு அதுக்கப்புறம் ஆடியோ ஸ்ப்ளிட்டர் போட்டு தான் இந்த ஹெட்செட்டை யூஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த ஹெட்செட்டை யூஸ் பண்ணலாம் மொபைல்லையும். ஆனால் இது முழுக்க பெர்ஃபெக்ட் ஃபார் கம்ப்யூட்டர் கேமிங்க்கு மட்டும்தான். ஸோ இதை ஓப்பன் பண்ணுறது, அதாவது ரைட் லெஃப்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே டீசெண்டாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எலாஸ்டிக் அதுவும் நல்லாவே இருக்குது. மைக்கோட மூவ்மெண்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம காதில் மாட்டுறப்ப இல்லை காதில் அந்த இதோட வெயிட் பார்த்திங்கன்னா நமக்கு ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கு. அதனால் ரொம்ப வெயிட்டாகவே எதுவுமே தெரில. ஸோ ஃபிசிக்கல் ஓவர்வியூவை பார்த்திங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குது. இதில் இருக்க அந்த லைட்னிங், அதாவது ரெட் கியரோட பிராண்ட் லைட்னிங் பார்த்திங்கன்னா RGB லைட்னிங் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இன்கேஸ் எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்கன்னா மைக்லேயும் ஒரு லைட் அவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, ரெட் கலர் லைட். ஸோ ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் பார்த்தோம்னா RGB லைட்னிங், மைக்கில் ஒரு ரெட் கலர் LED ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா சவுண்ட் குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஏன்னா 50mm டிரைவர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் இப்போ பாட்டை கேளுங்க. ஸோ இதில் சவுண்டு கேட்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதாவது ரைட் லெஃப்ட் சேனல் ரொம்பவே சூப்பராகவே எடுக்குது. ஸ்டீரியோ எஃபெக்ட் நல்லாவே வருது. பேஸ் எஃபெக்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது ஓவராலாக. ஆனால் நம்ம இதை யூஸ் பண்ணுறப்ப நியர்லி நம்மளோட இதில் 3 போர்ட்ஸ் க்ளோஸ் ஆகிடும். அதாவது நார்மலாக யூஸ் பண்ணுற ஹெட்ஃபோன் போர்ட்ஸ் ஓகே. ஸோ ஹெட்ஃபோன்ஸ் மட்டும் வர லேப்டாப்பில் என்ன பண்ணணுன்னா நீங்கள் யூஎஸ்பி அடாப்டர் போட்டு, அதாவது மைக்குக்கும் ஆடியோவுக்கும் தனித்தனியாக போடுற ஸ்ப்ளிட்டரை யூஸ் பண்ணிவிட்டு எகைன் ஒரு யூஎஸ்பி மூலமாக இதுக்கு நீங்கள் பவர் அப் கொடுத்தா தான் இந்த RGB லைட்னிங் எரியும். ஸோ இது மட்டும்தான் இதில் கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ இதை நம்ம எவ்வளோவுக்கு பர்ச்சேஸ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா அமேசானில் ஆஃபரில் இதை நம்ம நியர்லி 500 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ 500 ருபீஸ்க்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒர்த்து. அதுவும் கேமிங் 1800 மென்ஷன் பண்ணியிருக்கு MRPயில். ஸோ நார்மலாக இந்த ஹெட்ஃபோன்ஸ் பார்த்திங்கன்னா நியர்லி 900லேருந்து 1000 வரைக்கும் ப்ரைஸ் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு இதை விட நல்ல டீலில் கிடச்சிச்சின்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இப்போ யாருக்கும் வாங்கணும், இப்போ எவ்வளோ ஆஃபரில் போய்கிட்டு இருக்குன்ற ப்ரைஸையும் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ அப்டேட் சொல்லணுன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.